ஹாய் குட்டீஸ், வெல்கம் டு கைவனம். இன்னைக்கு கைவனம் நிகழ்ச்சியில் நம்ம கூட லினா இருக்காங்க, பார்க்கலாமா? ஹாய் லினா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். சரி, இன்னைக்கு என்ன கிராஃப்ட் பண்ணலாம்? ஐஸ்கிரீம் ஸ்டிக்கை வச்சு ஏரோப்ளேன் பண்ணலாமா? சரி, அதுக்கான மெட்டீரியல் சொல்லிடுறேன். ஓகேவா? ஓகே குட்டீஸ், அதுக்கான மெட்டீரியல்ஸ் பார்த்துடலாம். ஐஸ்கிரீம் ஸ்டிக்ஸ், க்ளூ ஸ்டிக், கார்ட்போர்ட், சீசர். ஓகே லினா, இப்போ நமக்கு ஐஸ்கிரீம் ஸ்டிக் இருக்கு இல்லையா? இப்போ இதை என்ன பண்ணணும்னா ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கிறத மட்டும் தான் எடுக்கணும். நீங்கள் செலக்ட் பண்ணும்போதே என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி பார்க்கணும், ஸ்ட்ரைட்டாக இருக்கா. இது ஒன்று ஒன்று என்ன ஆகும்னா பெண்டாக இருக்கும். இப்போ இந்த ஐஸ்கிரீம் ஸ்டிக் பார்த்தீங்கன்னா இது பெண்டாக இருக்குது, ஸ்ட்ரைட்டாக இருக்கா. இது எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு? பெண்டாக இருக்கு இல்லையா? ஸோ இதெல்லாம் என்ன பண்ணணும்னா எடுத்துடணும். இதுவும் பார்த்தீங்கன்னா பெண்டாக இருக்குது, இதுவும் வேண்டாம். ஸோ இது என்ன இருக்குது? உடஞ்சிருக்கு. அப்போது இதுவும் வேண்டாம். நமக்கு நல்ல அழகான ஐஸ்கிரீம் ஸ்டிக்கு வளையாததான் எடுத்து பார்த்துக்கணும். சரியா? அதை எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் கடையில் வாங்கும் போது எந்த மாதிரி வாங்கணும், இல்லைன்னு வச்சுக்கோங்க வேஸ்ட் ஆகிடும். ஏன்னா நம்ம காசு கொடுத்து வாங்குறோம் இல்லையா, அதனால் பார்த்து வாங்கணும். சரி, எடுத்தாச்சா? இது என்ன பண்ணணும்னா இப்படி வச்சுட்டு இதுக்கு மேலே மேலே நம்ம ஸ்டிக் பண்ண போகிறோம். நீங்கள் ஃபெவிகால் கூட ஒட்டலாம், பட் க்ளூ ஸ்டிக் பார்த்தீங்கன்னா நமக்கு சீக்கிரம் ஒட்டிக்கும்ல, அதனால நம்ம க்ளூ ஸ்டிக் யூஸ் பண்ணலாம். இப்போ ஸ்ட்ரைட்டானா இப்படியே ஒட்டலை நான், இதுலேருந்து கொஞ்சம் கீழே. ஓகேவா? ஓகே மேம். அடுத்தது இதில் இதே மாதிரி நம்ம ஒரு 6 ஸ்டிக் பண்ணணும். இந்த மாதிரி வரும். ஸ்டிக் பண்ணி வச்சா இப்போ என்ன பண்ணணும்னா இப்போ பேக் சைடில் கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை விட இது கொஞ்சம் சின்னதாக இருக்கணும். சரியா? சொல்லி இருக்கணும். இந்த இடத்துல ஸ்டிக் பண்ணியாச்சா? இப்போ இது வந்து பாடி பார்ட்டு, ஏரோப்ளேனோட பாடி. ஏரோப்ளேனோட பாடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணணும், நம்ம ஏரோப்ளேன் விங்ஸ் ரெடி விங்ஸ் ரெடி பண்ணலாமா? அதுக்கு இதே மாதிரி 2. ஓகேவா? ஸோ இங்கே வந்து நமக்கு இந்த ஷேப், இங்கே கர்வ் ஷேப் வருது இல்லையா, இது நமக்கு வேண்டாம். ஸோ சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒரு பக்கம் மட்டும் நமக்கு வேண்டாம். கட் பண்ணியாச்சா? இப்போ இந்த இடம் இருக்குல்ல, இந்த இடத்துல தான் நம்ம ஸ்டிக் பண்ண போகிறோம் விங்ஸு. அதுக்கு க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக இருக்குமா விங்ஸு? எப்படி இருக்கும்? வளைஞ்சிருக்கும்ல. ஸோ இந்த பக்கம் ஒன்று, அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒன்று. சொல்லினா இப்போ வந்து விங்ஸும் ஒட்டியாச்சு. இப்போ என்ன வரணும்னா இந்த இடத்துல ஒன்று ஸ்டிக் பண்ணுவோம் இல்லையா, அது ஸ்டிக் பண்ணிடலாம். எடுத்து இந்த இடத்துல நம்ம இதை இப்படி ஸ்டிக் பண்ண போகிறோம்ல, ஸோ அதுக்கு இந்த இடம் வந்து க்ராஸாக இருக்கணும்ல, அதனால் இங்கே கட் பண்ணிக்கலாம். சரியா? இங்கே கட் பண்ணி வச்சு பார்த்துக்கலாம் ஃபஸ்ட்டு. ஓகே. ஸோ இப்படி வரும் இல்லை? ஸோ இந்த இடத்துல க்ளூ அப்ளை பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இங்கே. ஓகேவா? அவ்வளோதான். இப்போ நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல 2 வரும். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டிக் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், க்ளூ போட்டுடணும். அதை எப்படி ஸ்டிக் பண்ண போகிறோன்றதை பார்த்துடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன பண்ணணும், ஸ்டிக் பண்ணணுமே, இல்லைன்னா தப்பாயிடும். ஓகேவா? இந்த சைடு ஒன்று. ஸோ இதை ஸ்டிக் பண்ணியாச்சா? இப்போ நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல
இந்த இடத்துல வந்து ஃபேன் மாதிரிலாம் வரும் ஏரோப்ளைனில். அதுக்கு என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி பெண்டாக இருக்குல்ல, அதுதான் நமக்கு வேணும். அப்போ தான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இது பாதியை நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நமக்கு எத்தனை வேணும்? 4 வேணும். ஓகேவா? அதனால் 4 கட் பண்ணிக்கலாம். 4மே ஒரே சைஸில் தான் இருக்கணும். ஒன்று சின்னது ஒன்று பெருசாலாம் இருக்கக்கூடாது, பார்க்கறதுக்கு அழகாக இருக்காது. ஸோ இதுக்கு கட் பண்ணியாச்சா? இப்போ நெக்ஸ்ட்டு நமக்கு என்ன வேணும்? என்ன மிஸ் ஆகுதுல? டயர் மிஸ் ஆகுதா? டயர் ரெடி பண்ணலாமா? அதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, கார்ட்போர்டு இருக்குல்ல, அதை வீலாக ரெடி பண்ணியிருக்கேன். நமக்கு வேணும்னா நம்ம வாட்டர் பாட்டில் மூடிலாம் இருக்குல்ல, அப்புறம் இந்த சோடா பாட்டில் மாதிரிலாம் ஒருமே, கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில், அதில் அந்த கேப் வருதுல்ல, அதை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நான் என்ன பண்ணுறேன்னா, நான் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறேன். சரியா? இதில் என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி எடுத்து இதில் பாதி பாதியாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி 6 வேணும். ஓகேவா? 6 கட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல இதுக்கு இந்த இடத்துல நம்ம ப்ளூ ஸ்டிக் அப்ளை பண்ணி ஸ்டிக் பண்ணிக்கலாம். சரியா? வேணும்னா இதை நம்ம கலர் கூட பண்ணிக்கலாம். ஆனால் நான் இதில் எதுவுமே நான் கலர் பண்ணல, சிம்பிளாக தானே பண்ணுறேன். ஸோ அதனால் இப்படியே கூட வச்சுக்கலாம். பண்ணியாச்சா? இப்போ இது இங்கே ஸ்டிக் பண்ணணும். ஒட்டிடலாமா? ஒட்டிடலாம். இதே நீங்கள் ஃபெவிகாலில் ஒட்டினீங்கன்னா என்ன ஆகும் தெரியுமா? சீக்கிரம் ஒட்டிக்காது, ரொம்ப நேரம் எடுக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணலாம்? ப்ளூ ஸ்டிக் யூஸ் பண்ணிக்கணும். ஓகேவா? ஸோ ஒரு வீல் ஒட்டியாச்சா? ஃபர்ஸ்ட் எப்போவுமே ஏரோப்ளேனுக்கு ஃபர்ஸ்ட் வீல் வந்து சிங்கிள் வீல் தான் வரும். அதுக்கப்புறம் பேக் சைடில் தான் என்ன வரும்? டபுள் வீல் வரும் இல்லையா? ஸோ இந்த இடத்துல என்ன பண்ணலான்னா டபுள் வீல் ஸ்டிக் பண்ண போகிறோம். இப்போ டயர் ஒட்டியாச்சு இல்லையா லினை? இப்போ நிற்குதான்னு பார்க்கலாமா? நிற்குதா? இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்? நம்ம இந்த 4 கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா? ஸோ அதை இங்கே ஸ்டிக் பண்ண போகிறோம். சரியா? என்ன பண்ணலாம், இது எல்லாமே நீங்கள் ஃபெவிகாலில் பண்ணும்போது கண்டிப்பாக லேட் ஆகும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணலாம்? க்ளூ ஸ்டிக்கை யூஸ் பண்ணலாம். ஓகேவா? ஸ்டிக் பண்ணியாச்சா? பார்க்க எப்படி இருக்கு? ஏரோப்ளேன் மாதிரி இருக்கா? நமக்கு வேணும்னா என்ன பண்ணலாம்னா இதுக்கு டீட்டெயில்ஸ் கூட கொடுக்கலாம். மார்க்கரு, ஸ்கெட்ச் ஏதாச்சும் வச்சு அந்த ஃபேஸு, இது வந்து என்னது? ஏரோப்ளேனோடைய அந்த கண்ணாடிலாம் இருக்குல்ல, முன்னாடி பக்கம் ஃப்ரண்ட் ஃபேஸ். ஓகேவா? அப்போ இந்த இடத்துலலாம் கண்ணாடி மாதிரி வச்சுக்கலாம். இங்கே அந்த டோர்லாம் இருக்கும்ல, ஸோ அதை கூட நம்ம என்ன பண்ணலாம்? அழகாக மார்க் பண்ணிக்கலாம். ஓகேவா? வச்சுக்கலாமா? பிளாக் கலர்ல வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன கலர் விருப்பமோ பண்ணலாம். நான் இப்போ பிளெயினா பண்ணிருக்கேன் இல்லையா? இதே வந்து ஐஸ்கிரீம் ஸ்டிக் வந்து கலர்லயும் நமக்கு கிடைக்குது. ஸோ அந்த கலர்ல கூட பண்ணலாம். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். கலர்ஃபுல்லா இருக்கும். சரியா? வீட்டில் ட்ரை பண்ணி பாக்குறீங்களா? ஓகே.
இல்லைன்னா இப்போ வந்து நம்ம ஏரோப்ளேன் முடிச்சாச்சா, இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்னா போட் பண்ணலாம். அது ரொம்ப ஈஸி. சரியா? அதுக்கு என்ன வேணும்னா நமக்கு வெறும் ஐஸ்கிரீம் ஸ்டிக்ஸ் தான் வேணும். சரியா? இப்போ பண்ணலாமா? அதுக்கும் நமக்கு அழகான ஸ்டிக்ஸ் வேணும். பார்த்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு என்ன பண்ணணும்னா இந்த இடத்துல ப்ளூ ஸ்டிக்கு இப்படி வச்சிடணும். நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம்னா இங்க இங்க இப்போ என்ன பண்ண போறோம்னா இங்க நமக்கு சீட்டிங் இருக்கும்ல, போட்ல எப்பவுமே உட்காரத்துக்கு இந்த பக்கமும் சீட் இருக்கும். ஸோ அதை தான் நம்ம இப்போ ஸ்டிக் பண்ண போறோம். ஓகேவா? அவ்வளோதான். இப்போ என்ன பண்ண போறோம்னா போட்டுக்கு என்ன வேணும்? போட்டு சீட்டிங் முடிச்சாச்சு, அதோட கீழே எல்லாம் முடிச்சாச்சு. வேற என்ன இருக்கும் இதுக்கு? அதுக்கு துடுப்பு இருக்கும்ல. ஸோ இப்போ துடுப்பு தான் நம்ம ரெடி பண்ண போறோம். சரியா? அதுக்கு இந்த மாதிரி ஸ்டிக் எடுத்துக்கணும். தொழிலே நான் என்ன பண்ணியிருக்கேன்னா துடுப்புக்கு இதே மாதிரி ஐஸ்கிரீம் ஸ்டிக் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து துடுப்பு அந்த பெருசா இருக்கும்ல, அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இது எடுத்திருக்கேன். இந்த இடத்துல வந்து க்ளூ அப்ளை பண்ணிட்டு இதை ஸ்டிக் பண்ணிடலாம். சரியா? துடுப்பு மாதிரி தெரியுதா? அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு இதில் நீங்கள் வேணும்னா இதை சின்னதாக கூட பண்ணிக்கலாம். பட் நான் கொஞ்சம் பெருசாக பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஓகே. அவ்வளோதான். துடுப்பும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஏரோப்ளேனும் ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா? எப்படி இருக்கு பாக்குறதுக்கு? நல்லா இருக்கா? வீட்ல ட்ரை பண்ணி பாக்குறீங்களா? ஓகேவா? ஓகே குட்டீஸ், இன்னைக்கு பண்ண கிராஃப்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேற கிராஃப்டோட அடுத்த கைவண்ணம் நிகழ்ச்சியில் உங்களை மீட் பண்றேன். தேங்க்யூ. பாய்.